ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து இந்தியாவிலேருந்து வந்த பார்சல். ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பாக்ஸை பார்க்கும் போதே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, உள்ளே வந்து பஜாஜ் wx9 அப்படின்ற வெட் கிரைண்டர் தான் இருக்குது. ஸோ இந்தியாவிலேருந்து வந்தனால பேக்கிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வெட் கிரைண்டரை எப்போவுமே அவங்க இப்படி தான் பேக் பண்ணுவாங்க போல இருக்குது. ஸோ அதே பேக்கேஜில் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகாமல் வரும். ஸோ நம்ம வேறு ஏதாவது பெட்டியில் போட்டு துணியெல்லாம் நம்ம சைடில் வச்சோன்னா அது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்திங்கனாலே தெரியும், 4 சைட்ஸ் வந்து நல்ல காட்டன் பாக்ஸ்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருந்தது இல்லைங்களா. ஸோ இது வந்து கோகோனட் ஸ்க்ரப்பர் வந்துட்டு இருக்குது, அதோட பிளேட் தான் இது. ஸோ கிரைண்டர் வந்துட்டு 2 லிட்டர் கிரைண்டரு. என்கிட்ட வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு 1.25 லிட்டர் வந்து இருந்தது. நம்ம வீடியோ வந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்துட்டு எனக்கு வந்து அவ்வளோக்கா பத்தலை. ஏன்னா வந்துட்டு என் பசங்களாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வாங்கினது. ஸோ அப்போ வந்து ஃபேமிலி வந்து சின்னதாக இருக்கும்போது அந்த கிரைண்டர் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது. இப்போ வந்து நான் 2 வாட்டி அரிசி, ஒரு வாட்டி உளுந்து அந்த மாதிரி தனித்தனியாக வந்து போட்டு ஆட்டிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு 2 லிட்டர் கிரைண்டராக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ அதான் அது வந்து 2 லிட்டர் கிரைண்டர் செம்ம பெருசாக இருக்குது. நான் அந்த கிரைண்டரோட கம்பேர் பண்ணும்போது நான் ஏன் இந்த மாடல் வந்து சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நான் 10 இயர்ஸாக வந்து அல்ட்ராவே வந்து யூஸ் பண்ணியாச்சு. அல்ட்ராவில் இந்த மாதிரி வித் ஆர்மோட தான் இருக்கும். அது வந்து எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சது. ஸ்க்ரூ டைப்பை விட எனக்கு வந்து இது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதனால தான் நான் இந்த மாடல் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அல்ட்ராவே வாங்கியிருக்கலாம். அது வந்துட்டு ஒரு 7,000 8,000 கிட்ட போகுது. 2 லிட்டர் வந்துட்டு. இது வந்து கொஞ்சம் வந்து அதை விட கம்மியாக இருந்தது. அதனால் நான் இதை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். பஜாஜும் ஓரளவுக்கு நல்ல பிராண்டாக தான் இருந்தது. ஸோ அதே மாதிரி ஒயிட் கலர் சூப்பராக இருந்தது வித் ஆமோட. ஸோ இது வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் எடுக்கிறதுக்குமே செம ஈஸியாக தான் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஆன் ஆஃபுக்கு ஒரே ஒரு ஸ்விட்ச் தான் இருக்குது. ஸோ அல்ட்ராலேயும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை ப்ரெஸ் பண்ணிகிட்டே நம்ம வந்து தூக்கினோன்னா ஈஸியாக இருக்குது. ஸோ எனக்கு வந்துட்டு இந்த கிரைண்டர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் அதை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பேச்சுலா வந்து கொடுத்துருக்காங்க மாவு தள்ளுறதுக்கு. இது வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராகவே இருக்குது ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஸ்க்ரப்பரோட பிளேட் இது. இது வந்து எனக்கு அவ்வளோக்கா தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு திருவின தேங்காய் தான் நம்ம வாங்கிக்குவோம். ஸோ அதனால் இது அவ்வளோக்கா தேவைப்படாது. இது அவ்வளோக்காவும் சேஃப்டியும் கிடையாது. நம்ம கையில் வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ ஏன்னா மிஷின் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடும் இல்லைங்களா. ஸோ இது வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான். அதனால் இதை நான் அவ்வளோக்கா யூஸும் பண்ண மாட்டேன். அப்புறமே இதோட வாரண்டி கார்டு அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே வாங்கினோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்தியாவில் தான் வாங்கினோம். ஸோ நாகர்கோவிலில் வசந்தன் கோவில் தான் வந்து வாங்கினோம். இது வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் அங்கே வாங்கிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸு. ஏன்னா வந்துட்டு கிரைண்டர் வந்து யாருமே வந்து எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ஸோ இது வந்து 16 கேஜி கிட்டே இருக்கும். ஸோ நாங்களும் வந்து பிள்ளைங்களெலாம் வச்சுட்டு அவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு வரதும் ரொம்ப கஷ்டம். அதனாலயே வந்து ரொம்ப நாளாக வந்து இது வாங்காமையே இருந்தோம். ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். ஸோ இது வந்து வசந்தன் கோவில் தான் வந்து வாங்கியிருக்கோம். இந்த கல் பார்த்திங்கன்னா செம்ம வெயிட்டாக இருக்குது எனக்கு. ஸோ கல்லே வந்து 2.5 3 கிலோ கிட்டே இருக்கும் போல். ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ ட்ரம்மு பார்த்திங்கன்னா 2 லிட்டர் ட்ரம்மு. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து சீசனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிரைண்ட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ மற்றபடி இந்த மூடி எல்லாமே வந்துட்டு அல்ட்ரா மாடலில் தான் இருக்குது. அதே கலர். ஸோ அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது.
அடுத்து இந்த மாதிரி கோகோனட் ஸ்க்ரப்பரை வச்சுட்டு இந்த மாதிரி தான் தேங்காய் திருவணும் போல் இருக்குது. ஸோ நான் இது வரையும் பார்த்ததே கூட இல்லை. இது வந்து பிளாஸ்டிக் பிளேட் தான் இந்த பிளேட்டு. ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த பஜாஜ் வெட் கிரைண்டர் வந்து இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரைண்டர் யாராவது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இதோட ரிவ்யூவும் எனக்கு வந்து கொடுங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு இந்த கிரைண்டரை வந்து நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் பையனுக்கு வந்து எது புதுசாக வந்தாலும் அவன் தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுவான். ஸோ இது அவனுக்கு வந்துட்டு புதுசாக இருக்குது. அவனுக்கு வந்துட்டு ஒரு சொப்பு ஜாமா மாதிரி இருக்குது. ஸோ ப்ளே பண்ணிகிட்டு இருக்கான். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.